ஹாய், இன்றைக்கி சூப்பராக டேஸ்டியான சிம்பிளான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் செய்யலாம். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதிகமான பொருள் வேணுன்றதுலாம் அவசியம் இல்லை. பாருங்கள், ரொம்ப மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல 240 ml கப்பில் ஒரு கப்பு வந்து மைதா மாவு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்குவாங்க. நான் இதில் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு தான் எடுக்கிறேன். இதுக்கான அளவு 1 ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரைக்கும் மிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மல்லித்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன். அப்புறம் வந்து மஞ்சள் பொடி ஒரு 1/2 ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஓமம், 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்கிட்ட இதான் இருக்குது, அதனால் நான் இது யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன ஸ்பூனால் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துருக்கேன். நான் உப்பு கரெக்டாக இருக்கும். 1/2 ஸ்பூன் இருக்குது. நான் வந்து சின்ன ஸ்பூனால் 1/2 ஸ்பூன் சொல்கிறேன், நீங்கள் பெரிய ஸ்பூனால் எடுக்காதீங்க. ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நம்ம பார்த்துட்டு ஊற்றுங்க. நீங்கள் பாட்டு ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா இது வந்து போட்டு எடுக்க நல்லா வராது. திட்டமாக இருக்கணும். ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓகே, நல்லா கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். எதுக்கு எண்ணெய் போடுறேன்னா கிறிஸ்பியாக வரதுக்காக தான். நீங்கள் மாவுலே கூட போட்டுக்கலாம், ஆனால் மாவில் போடுறதோட இது மாதிரி கரைச்சிட்டு போட்டிங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் அது. அதனால் நான் கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றி மறுபடியும் கிண்டுறேன். மாவுலே போடுறதா இருந்தால் நிறையா போட வேண்டியதாக இருக்கும் எண்ணெய். இப்படி போட்டிங்கன்னா கம்மியாக போடலாம். இது ஒரு ட்ரிக்கு தான். இங்கே பாருங்கள், இதான் பதம், இப்படி தான் இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவா இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை சாதாரண கல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு கரண்டி இது மாதிரி ஊற்றி இது மாதிரியே நல்லா தோசை மாதிரியே இது பண்ணிடுங்க. கொஞ்சம் வெந்து வரட்டும். வெந்து வந்தோன்னா திருப்பி போட்டுருங்க. வெந்துச்சு, எடுத்துட வேண்டியதான். இப்போ ஒரு பவுலில் 1 ஸ்பூன்லேருந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிண்டி எடுத்து தனியாக வைங்க. இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ 240 ml கப்பால் 1 கப்பு மாவு எடுத்ததுக்கு ஒரு 6லேருந்து 7 தோசை வரைக்கும் கிடச்சிருக்கு. இது மாதிரி ஊற்றி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ வாங்க செஞ்சிடலாம். தட்டில் இது மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு தோசையாக தனித்தனியாக போட்டுக்கோங்க. இது மாதிரி கேப் இல்லாமல் இறுக்கி இது மாதிரி சுற்றணும் நீங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். கேப் போட்டிங்கன்னா அது பிரிஞ்சு போயிடும். அதனால் கேப் விடாமல் இந்த மாதிரி இறுக்கி சுற்றுங்க. சுற்றிட்டு இந்த முனையை மட்டும் இந்த மைதா மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை எடுத்து தடவி ஊட்டிட வேண்டியதான். இது மாதிரி தான் தடவணும். தடவிட்டு ஒட்டிடுங்க. நான் வந்து மைதா மாவை தண்ணியாக கரைக்கல, கொஞ்சம் கட்டியாக தான் கரைச்சிருக்கேன். தண்ணியாக கரைச்சிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும் காயறதுக்கு. கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிரும். இதேமாதிரி இந்த தோசையெல்லாம் இந்த மாதிரி சுற்றிக்கணும். சுற்றிட்டு நீங்கள் எப்படி கட் பண்ணாலும் கட் பண்ணலாம். நான் இதே மாதிரி கட் பண்ணுறேன். நான் டைமண்ட் ஷேப்பில், அதாவது இப்படி கட் பண்ணும்போது டைமண்ட் மாதிரி தெரியும், அதனால் டைமண்ட் ஷேப்னு சொன்னேன் நான். உங்களுக்கு எந்த ஷேப் வந்து உங்களுக்கு விருப்பமோ அதை மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம், இப்படியும் கட் பண்ணலாம். இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அதனால் நான் இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். அது மாதிரி கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து வச்சுருக்கேன். வானல்ல எண்ணெய் சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் எண்ணெய்க்கு எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு உடனே கிண்டிடக்கூடாது. போட்டு கொஞ்சம் வெந்து வரட்டும்னு தான் கிண்டணும். நீங்கள் போடும் போது அடுப்பை வந்து நல்லா ஆனில் வைங்க. போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், 2 பக்கம் நல்லா திருப்பி விட்டாச்சு. வெந்துருச்சு, எடுத்துட்டேன். நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதேமாதிரி 2வது பேட்ச் வந்து நான் போடுறேன். 2வது பேட்ச் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நான் கூடவே மிளகாவையும் போட்டு இதுமாரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட மிளகா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன விருப்பமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. மிளகா, கருவேப்பிலை எப்படி வேணால் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கிறிஸ்பியாக இருக்குது. ஒரே 1 கப்பு மைதா மாவு இருந்தால் போதும். கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். வீட்டில் இருக்க பொருளே போதும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.